सत्व संशुद्धेर्ज्ञान योग व्यवस्थितिः दानं तमश्च यज्ञश्च स्वाध्यायस्तप आर्जवम् अहिंसा सत्यम् अक्रोधस्त्यागः शान्तिर् अपैशुनम् दया भूतेष्व आलोलुत्वम् मार्द्वम् ह्रीरचापलम् देहः तेजः क्षमा धृतिः शौचम् अद्रोहो नातिमानिता भवन्ति सम्पदम् दैवीम् अपि जातस्य भारत. இதுல என்ன சொல்றாரு? புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அச்சமின்மை, தனது நிலையை தூய்மைப்படுத்துதல், ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து. ஸ்கிரீன்ல தெரியல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகம் ஸ்கிரீன்ல தெரியல மாதாஜி. தெரியுத? படிக்கிறது தெரியல, எனக்கு தெரியலையே. யாருக்குமே தெரியலையா? யாருக்குமே தெரியலையா? தெரியல மாதாஜி, யாருக்கும் தெரியல. தெரியலையா? தெரியல மாதாஜி. அவங்கள ஹோஸ்ட் பண்ணேன் நானு. அப்பத்துல தெரியல, வரும்னு எதிர்பார்த்துட்டே இருந்தா கடைசி வரைக்கும். இப்ப திரும்ப ஸ்கிரீன் ஷேர் பண்ணுங்க மாதாஜி. திரும்ப ஸ்கிரீன் ஷேர் பண்ணுங்க மாதாஜி. இப்போ அவங்க ஹோஸ்ட் பண்ணனால என்ன ஹோஸ்ட் பண்ணனாதான் நான் பண்ண முடியும். பண்ணிட்டாங்க. நீங்க ஹோஸ்ட் தான். இப்ப ஸ்கிரீன் ஷேர் பண்ணுங்க. அப்படியா? சூக்ஷ்ம சரீரம் போக மாட்டேங்குது. எங்க வரமாட்டேங்குது. அது சிவகாமி பிரசாத். ஓகே, தெரியுது மாதாஜி. ஓகே, வந்துருச்சு. ஹரே கிருஷ்ணா. இப்ப தெரியுதா எல்லாருக்கும்? தெரியுது மாதாஜி. ஓகே. ஸ்ரீ பகவான் உவாச்ச 16.13. See 1 to 3. Sorry, 13. 1 to 3. அவ்வளவு பெருசு வேண்டாம். ஸ்ரீ பகவான் உவாச்ச அபயம் சத்வ சம்சுத்திர் ஞான யோக வியவஸ்திதிஹ தானம் தமஸ்ச யஜ்ஞஸ்ச स्वाध्यायस्तप आर्जवम् अहिंसा सत्यम् अक्रोधस्त्यागः शान्तिरवैशुनम् दया भूतेष्व आलोलुप्त्वम् मार्दवम् ह्रीरचापलम् तेजः क्षमा धृतिः शौचम् अद्रोहो नातिमानिता भवन्ति सम्पदम् दैवीम् अभिजातस्य भारत. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அச்சமின்மை, தனது நிலையை தூய்மைப்படுத்துதல், ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல், தானம், சுய கட்டுப்பாடு, யாகம் செய்தல், வேதங்களை கற்றல், தவம், எளிமை, அகிம்சை, வாய்மை, கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, துறவு, சாந்தி, குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, எல்லா உயிர்களின் மீதும் கருணை, பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை, கண்ணியம், வெட்கம், மன உறுதி, வீரம், மன்னிக்கும் தன்மை, தைரியம், தூய்மை, பொறாமையின்மை, மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல் ஆகிய தெய்வீக குணங்கள் பரதனின் மைந்தனே தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதரை சார்ந்தவை. இவ்வளவு நல்ல குணங்கள், இத்தனை நல்ல குணங்களும் தெய்வீக இயல்புடையவர்களுடைய குணங்கள். இதை திரும்ப பார்க்கணுமா? வேற யாராவது ஒருத்தர் படிங்க. திரும்ப பார்க்கணும்னா, புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அச்சமின்மை, தனது நிலையை தூய்மைப்படுத்துதல், ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல், தானம், சுய கட்டுப்பாடு, யாகம் செய்தல்,
வேதங்களை கற்றல், தவம், எளிமை, அகிம்சை, வாய்மை, கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, துறவு, சாந்தி, குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, எல்லா உயிர்களின் மீதும் கருணை, பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை, கண்ணியம், வெட்கம், மன உறுதி, வீரம், மன்னிக்கும் தன்மை, தைரியம், தூய்மை, பொறாமையின்மை, மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல் ஆகிய தெய்வீக குணங்கள். பரதனின் மைந்தனே தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதரை சார்ந்தவை. இத்தனை நல்ல குணங்களும் தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதரை சார்ந்தவை அப்படின்னா சிரேஷ்டமான பக்தர்களை சார்ந்தவை, சிரேஷ்டமான பிராமணர்களை சார்ந்தவை. இந்த மாதிரி தெய்வீக குணங்கள், இந்த மாதிரி தெய்வீக குணங்கள் இருக்கிறவர் தான் உன்னதமான மனிதர். இப்ப தெய்வீக குணங்கள் 26 அதெல்லாம் இங்க சொன்னாரு. சுய ஒழுக்கம், தவம், சுய கட்டுப்பாடு, தூய்மை, வாய்மை, சமூக நடத்தை, தானம் பண்றது, அகிம்சைய கடைபிடிக்கிறது, கோபம் இல்லாம இருக்கிறது, பிறர்கிட்ட குறை காணாம இருக்கிறது. இதெல்லாம் ரொம்ப கஷ்டமான விஷயம் இல்லையா? பிறர்கிட்ட குறை காணாம இருக்கிறது. நம்ம எல்லாம் எப்பவும் குறை காண்டுட்டே இருப்போம் இல்லையா? ஆன்மீக ஈடுபாடு, வேதங்களை படித்தல், தியாகம், சாத்வீக உணவு, இது வேணா நம்ம செய்யறோம். ஈரமான விறகு எரிவதற்கு முன் காய வேண்டும். அது போல பக்தி கொள்வதற்கு முன் மனம் தூய்மையாக வேண்டும். நம்ம பார்த்தோம், இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சொல்ல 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 நம்மளுடைய இந்த மாதிரி நம்மளுடைய ஆத்மா தூய்மையாக ஆக ஆக இந்த மாதிரி நல்ல குணங்கள் எல்லாம் தானே வரும். நம்ம ஃபோர்ஸ் பண்ணி வர வைக்க வேண்டாம், தானே வரும். அதுக்குதான் நம்மளுடைய குரு மகாராஜ் ஸ்ரீல பிரபுபாத் என்ன சொல்றாரு, உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ 16 மாலை ஜபம் பண்ணுங்க ஒரு நாளைக்கு. இயந்திரத்தனமா பண்ணா கூட பரவாயில்ல, அது உங்களை பியூரிஃபை பண்ணணும். இயந்திரத்தனமா பண்ணக்கூடாது, சொல்லி பகவான் மேல பிரீத்தியோட பண்ணணும். அப்படி பண்ணலைன்னாலும் பரவாயில்ல, ஆனா நீங்க கட்டாயமா அதை பண்ணுங்க. அப்படி பண்ணீங்கன்னா உங்களுடைய ஆத்மா தூய்மை அடையும் கொஞ்சம் கொஞ்சமா. அப்ப இந்த தெய்வீக குணங்கள்லாம் தானே உள்ள உட்கார்ந்துக்கும் நம்மளுக்கு. பெற்றோர்களுக்கான தவம், குழந்தைகளை வளர்ப்பது எப்படி? 8 மணி நேரம் ஓய்வு, 8 மணி நேரம் படிப்பு, கல்வி, 8 மணி நேரம் ஆன்மீகம் அண்டு மந்திரம். செல்லம் கொடுப்பதால் குழந்தைகள் கெட்டு போகிறார்கள், முடியாது என்று சொல்ல பழகுங்கள். ஹரே கிருஷ்ணா, யார் பேசுனது? அஹிம்சை மற்றும் வாய்மையின் உண்மையான அர்த்தம். அஹிம்சைனா என்ன? அஹிம்சா கட்டுக்கதை வர்சஸ் உண்மை, வன்முறையின்மை மட்டுமே அஹிம்சை. ஆன்மீக வளர்ச்சி அஹிம்சை. அஹிம்சை ஒருவரின் ஆன்மீக வளர்ச்சியை தடுக்காமல் இருப்பது. ஒருத்தர் ஆன்மீகத்துல முன்னேறாருன்னா, ஐயோ இதெல்லாம் என்னத்துக்குப்பா உனக்கு அப்படின்னு டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க சில பேர் எல்லாம். பக்கத்துல இருக்கிறவங்க, அக்கத்துல இருக்கிறவங்க, வீட்டுல இருக்கிறவங்களே கூட டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க, எல்லாம் தேவையா உனக்கு அப்படின்ட்டு. அது மாதிரி டிஸ்கரேஜ் பண்ணாம இருக்கிறது. அப்புறம் வன்முறை இல்லாம இருக்கிறது மட்டுமே அஹிம்சை. அப்புறம் வாய்மைன்னா என்ன? கட்டுக்கதை பேசாம உண்மையை மறைக்காம இருக்கணும். நம்ம உண்மையை மறைச்சோம்னா அது வாய்மை கிடையாது. அதுக்காக உண்மை நம்ம வாய்மையை பயன்படுத்தணும்னா எல்லா இடத்துலயும் பயன்படுத்தணும். சில இடத்துல யாரையாவது இப்போ ஒரு ரிஷியோட ஆசிரமத்துக்கு ஒரு திருட இல்ல, ஒரு பசு ஒளிஞ்சுட்டு இருக்கு. அந்த பசுவை கொல்லறதுக்காக ஒரு 4 பேர் தொத்தின்னு வராங்க. அப்ப அந்த ரிஷிகிட்ட கேக்குறாரு. அவர் வெளியில சந்தியாவந்தனம் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப கேக்குறாங்க, இங்க ஒரு கோ வந்துதா அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு பசு வந்துதான்னு. அப்ப அவர் வரலன்னு சொல்லிடுறாரு. அப்ப அது பொய்ன்னு அர்த்தமா? இல்ல, அந்த பசுவை காப்பாத்துறதுக்காக அவர் சொல்றாரு. அது உண்மை. ஒரு உயிரை காப்பாத்துறதுக்கு, அதுக்குன்னு ஒரு திருடனை காப்பாத்துறதுக்கு நம்ம சொல்லக்கூடாது அந்த மாதிரி பொய். ஆனா ஒரு பசுவை காப்பாத்துறதுக்கு, அது இந்த நிராதரவான பிராணி, அதை கொல்ல வராங்க, வெட்ட வராங்க, மாம்சம் சாப்பிடறதுக்கு வராங்க, வெட்டி மாம்சம் சாப்பிடறதுக்காக வராங்க அப்படின்னா அந்த இதை நம்ம காட்டி கொடுக்கலாமா? கொடுக்க கூடாது இல்லையா? அதனால அந்த இடத்துல அந்த பொய் உண்மைதான். அது போல சமயம் இருந்து உண்மையை பேச வேண்டும், அது வாய்மை. உண்மையை வெளிப்படுத்துதல். வாய்மை உண்மையை மறைக்காமல் பேசுவது. அர்ஜுனன் கடமைக்காக போரிட்டான், இது வன்முறை அல்ல.
அர்ஜுனன் என்ன சொன்னார் கிருஷ்ணர்? நீ சத்திரியன், சத்திரியனோட டியூட்டி என்ன, கடமை என்ன? போர் புரியுறது. நீ இப்ப இந்த போர்க்களத்துக்கு வந்துட்ட அப்புறமா நீ வந்து போர் பண்ண மாட்டேன்னு சொல்லலாமா? சொல்லக்கூடாது. விழித்தெழு, தைரியமா எழுந்து நீ போராடு. நீ ஒன்னும் பண்ண போறது இல்ல, எல்லாம் நான் பண்ண போறேன். இவங்களெல்லாம் நானே முன்னாடியே கொன்னுட்டேன். இப்ப நீ புதுசா யாரையும் கொல்ல போறது இல்ல அப்படின்னுட்டு விஸ்வரூபத்தெல்லாம் காமிக்கிறாரு, நம்ம பார்த்தோம் இல்லையா? சோ அதனால கடமைக்காக போரிடுறான். 16.21 திரிவிதம் நரகஸ்யேதம் துவாரம் நாசனம் ஆத்மனஹ காமஹ குரோதஸ்ததா லோபஹ தஸ்மாதேதத்ரயம் த்யஜேத். காமம், கோபம், பேராசை ஆகியவை நரகத்திற்கு கொண்டு செல்லும் 3 கதவுகளாகும். இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். காமம், கோபம், பேராசை, இது மட்டும்தான். இது 3ம் நம்மளை போட்டு ஆட்டி வைக்கிறது. எப்படி? ரஜோகுணம், தபோகுணம், சத்துவகுணம், இந்த 3ம் நம்மள ஆட்டுறது. அந்த மாயாதேவி அந்த 3 குணத்தையும் நம்மளுக்கு கொடுத்துருக்கா. அதுல நம்மளுக்கு இந்த ரஜோகுணம் தான் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. அதனால என்ன ஆகுது, நம்ம வந்து கஷ்டப்படுறோம் ரொம்ப. ரஜோகுணமும் தமோகுணமும் ஜாஸ்தியா இருக்கு, சத்துவகுணம் ரொம்ப கம்மியா தான் இருக்கு. பேராசைப்படுறோம், எல்லாம் அது வேணும் இது வேணும், எனக்கு எல்லாமே வேணும், நான் வந்து எல்லாத்த விட வசதியா இருக்கணும் அப்படின்னு எல்லாம் ஆசைப்படுறோம். எதுக்கு எடுத்தாலும் கோபம் வருது, கிடைக்கலன்னா கோபம் வருது, நம்ம ஆசைப்படுறது கிடைக்கலன்னா கோபம் வருது. பாக்குறதெல்லாம் வாங்கணும்னு ஆசைப்படுறோம், அதெல்லாம் காமம். சோ இந்த 3ஐயும் நம்ம ஜெயிக்கணும். இதை ஜெயிச்சாதான் நம்ம வந்து நல்ல இதுக்கு போக முடியும். நரகத்தின் 3 வாசல்கள் இதுதான். காமம், குரோதம், லோகம் தான் நரகத்தின் 3 வாசல்கள். ஏன்னா நம்மளுக்கு வர்ற கஷ்டங்கள் எல்லாம் நம்மளாலதான் வருது. நாம நினைக்கிறதுனாலயும் நாம பண்றதுனாலயும் தான் வருது. இது கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா தெரியும். நம்மளாலதான் நம்ம கஷ்டம் வருது. நம்ம இந்த மாதிரி பண்ணியிருந்தா நம்மளுக்கு இந்த கஷ்டம் வந்திருக்காது, இப்படி ஆசைப்படாம இருந்திருந்தா இந்த கஷ்டம் வந்திருக்காது அப்படின்னு நம்மளே ஆலோசிச்சு பார்க்கலாம். அசுர மனநிலை, நானே ஈஸ்வரன். என்ன அசுரன் எல்லாம், இந்த ராட்சச குணங்கள் இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க? நான் பண்ண முடியாத காரியமா, என்னால முடியாததா, என்னமோ பகவான் எல்லாமே பகவான் வந்து ஆட்டுவிக்கிறான். நம்ம எல்லாம் ஒரு கைப்பாவை மாதிரி இருக்கோம். ஆனா அதுல வந்து பகவான் நம்மளுக்கு சுதந்திரம் கொடுத்துருக்கான். நீ மொத்தத்தை இஷ்டப்படி பண்ணு அப்படின்னு. அந்த இஷ்டப்படி பண்றத நம்ம நல்லதே பண்ணி நல்லதே நினைச்சோம்னா பகவான சரண்டர் ஆகி நீதான் எல்லாத்துக்கும் காரண காரியம், அப்படி ஈஸ்வரா பரமகிருஷ்ணா சச்சிதானந்த விக்கிரகா அநாதிரார்த்தீர் கோவிந்தம் சர்வ காரண காரணம் அப்படின்னு புரிஞ்சுண்டு பிரம்மா சொன்ன மாதிரி நீதான் எல்லாத்துக்கும் காரணமானவன், நீதான் பரமபுருஷன், உன்கிட்ட இருந்துதான் எல்லாம் வெளியில வருது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறவங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை. அதே புரிஞ்சுக்காம என்னால எல்லாம் முடியும், நான் பண்ணி காமிக்கிறேன் பாரு, நான் தான் பெரிய இது அப்படின்னு எல்லாம் அகங்காரம் வச்சுட்டு இருக்காங்க பாருங்க. நான் அனுபவிப்பேன், என்னுடைய ஃபேமிலி அனுபவிக்கணும் அப்படின்னு. இப்ப இந்த காலத்துல எல்லாம் நிறைய பேர் பணத்தை அப்படி சேர்க்கிறாங்க. ரூம்குள்ள எல்லாம் வந்து சீக்ரெட் அறை வச்சு அதுல பதுக்கி வைக்கிறாங்க பணத்தை. எதுக்காக அப்படி எல்லாம் பண்ணணும்? என்ன அதுல சாகும்போது கொண்டு போறாங்களா? இல்ல. ஆனா அவங்களுக்கு ஒரு ஆசை, தனக்கு தன்னோட பேரன் பேத்திக்கு அவங்களுக்கு வர்ற குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் சேர்த்து வைக்கணும்னு ஒரு பேராசை. இதனால என்ன ஆகுது, நிறைய பேர் ஏழையாறாங்க. ஒருத்தவங்க பணத்தை பதுக்கி வைக்கிறதுனால மத்தவங்க எல்லாம் மத்த மக்கள் எல்லாம் ஏழையாறாங்க. அது போல எல்லாம் பண்றதெல்லாம் அகங்காரத்தினால பண்றது, திமிரால பண்றது, இதெல்லாம் அசுர குணங்கள். அவனே நானே ஈஸ்வரன், எனக்குத்தான் எல்லாம் வேணும் அப்படின்னு ஹிரண்யகசிபு மாதிரி நினைக்கிறது. இன்றைய கல்வியின் வீழ்ச்சி. டார்வின் கோட்பாடு மற்றும் பிக் பேங் தியரின்னு ஒண்ணு இருக்கு. ஆகியவை நிரூபிக்கப்படாத அனுமானங்கள். பிக் பேங் வந்து ஒரு பெரிய ஒரு இது வந்தது, வெடிப்பு, வானத்துல ஒரு வெடிப்பு வந்தது, அதுல இந்த கிரகங்கள்லாம் உருவாச்சு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. வெடிப்புன்னா என்ன சொல்றது, ஒரு பிளாஸ்ட். அந்த பிளாஸ்ட்னால வந்து இந்த
கிரகங்கள் எல்லாம் உருவாச்சு அப்படின்னு சொல்றாங்க. டார்வின் கோட்பாடு என்ன? கொஞ்சம் கொஞ்சமா வந்து பாக்டீரியால இருந்து கொரில்லா வரைக்கும் இந்த இந்த மாற்றம் ஏற்பட்டு அப்புறம் கொரில்லாவில இருந்து மனிதன் வந்தான், குரங்கிலிருந்து மனிதன் வந்தான் அப்படின்றது டார்வின் தியரி. ஆனா நம்ம வேதங்கள்ல என்ன சொல்லியிருக்குன்னா 84 லட்சம் பிறப்பு வகையான 84 லட்சம் வகையான நீர்வாழ் நிலம்வாழ் ஆகாயத்துல பறக்கிற எல்லா பறவைகள், மனிதர்கள், விலங்குகள், பூச்சிகள், புழுக்கள் எல்லாம் சேர்ந்து 84 லட்சம் ஜீவாத்மாக்களை யார் கருவுற செய்யறா? பகவான் பிரம்மா மூலமாக கருவுற செய்து அவங்களுக்கு உருவத்தை கொடுக்கிறார் அப்படிங்கிறதுதான் நம்மளோட வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. கடவுள் இல்லை என்று போதிப்பது மாணவர்களின் அறிவை அவமதிப்பதாகும். இந்த காலத்து கல்வியில சமத்துவம்னு இந்த கடவுளை பத்தி சொல்லி கொடுக்கறதே இல்லை. அதனால இந்த மாதிரி கல்வி வீழ்ச்சி அடையக்கூடியது. இந்த டார்வின் கோட்பாடை பத்தி சொல்றது, பிக் பேங் தியரி பத்தி சொல்லி கொடுக்கறது, இதெல்லாம் விட்டுட்டு பகவத்கீதையோ பாகவதமோ சொல்லி கொடுத்தாங்கன்னா ரியல் நாலேஜ் பசங்களுக்கு வரும். யாரு இதுக்கெல்லாம் காரணமானவன்? எப்படி இந்த பஞ்சபூதங்கள் உருவாச்சு? பஞ்சபூதங்களை யாராலையாவது உருவாக்க முடியறதா? இப்ப சயின்டிபிக்கலா பஞ்சபூதங்களை உருவாக்கி ஒரு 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 கிரகத்தை கிரியேட் பண்ண முடியுமா இவங்களால? அந்த காலத்து ரிஷி முனியெல்லாம் கிரகத்தையே கிரியேட் பண்ணாங்க புதுசா. ஆனா இப்ப இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் முடியாது. ஒரு சந்திரனுக்கு போறதுக்கு எவ்வளவு நாளோ ஆராய்ச்சி பண்ணி அதுக்கு ஒரு இதை கண்டுபிடிச்சி அதுக்கப்புறமா அதுல போய் இறங்கி கஷ்டப்பட்டு இவ்வளவு வருஷம் ஆராய்ச்சியில கஷ்டப்பட்டு போய் உள்ள இறங்கியிருக்காங்க. இப்ப சேட்டலைட் எல்லாம் அனுப்புறாங்க, எல்லாம் பண்றாங்க. ஆனா அந்த காலத்து ரிஷி முனிகள் காட்டுக்குள்ள உக்காந்துட்டு எல்லா கிரகங்களுக்கும் சுத்திட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு தபஸ் வலிமையினால, மன வலிமை, அந்த அறிவு கூர்மையினால எல்லா இடத்தையும் சுத்திட்டு வந்துரு, எல்லா கிரகங்களுக்கும் போயிட்டு வர சக்தி அவங்களுக்கு இருந்தது, நம்மளோட ரிஷி முனிகளுக்கு. சோ இதெல்லாம் கல்வியினுடைய வீழ்ச்சி. இந்த மாதிரி ஒரு கல்வியை சொல்லி கொடுக்கறது. எனது அறிவை அவமதிக்காதீர்கள் என்று உங்கள் ஆசிரியரிடம் கூறுங்கள் அப்படின்னு மாணவர்களுக்கு சொல்லி கொடுக்கிறார் பிரபுபால். ஆன்மீகம் இல்லாத வாழ்க்கை 4 நிலைகள். நான் வேலைக்காக எஜமானிடம் கெஞ்சுபவர். பன்றி, உணவில் பாகுபாடு இல்லாதவர். பன்றி எதை வேணா சாப்பிடும். ஒட்டகம், தன் ரத்தத்தையே சுவைப்பவர். ஒட்டகம் தன் ரத்தத்தையே சுவைப்பவர்னா எப்படி தெரியுமா? அது முள்ளு இருக்குல்ல, பாலைவனத்துல முள்ளு செடியெல்லாம் இருக்கும்ல, அதை சாப்பிடும். அப்படி சாப்பிடும் போது என்ன ஆகுது? அந்த முள்ளெல்லாம் குத்தி அது நாக்குக்குள்ள ரத்தம் வரும். அந்த ரத்தத்தையே ஆஹா என்ன சுவையா இருக்குன்னு, தன்னோட ரத்தத்தையே சுவையா இருக்குன்னு அது சாப்பிடும். அதுக்குதான் தன் ரத்தத்தையே சுவைப்பவர் ஒரு ஒட்டகம்னு. கழுதை, காரணம் தெரியாமல் கடினமாக உழைப்பவர். என்னன்னே தெரியாது பாவம், கழுதை மாதிரி உழைக்கிறான் பாரு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. கழுதைக்கு என்னன்னே தெரியாது, அது மேல சமைய போட்டு அதை ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க, வேலை வாங்குவாங்க இல்லையா? சோ இதெல்லாம் ஆன்மீகம் இல்லாத வாழ்க்கை. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி விலங்குகளுக்கெல்லாம் என்னன்னே தெரியாது, ஆன்மீகம்னா என்னன்னே தெரியாது. சமூகத்தின் சீரழிவு. முதல்ல போதை. இப்ப எல்லா இளைஞர்களுக்கும் ஏதாவது ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு. சிகரெட்டு பிடிக்கிறது, இல்ல மது அருந்துறது, இல்ல ரெண்டும் பண்றது, அப்புறம் போதை மருந்துகள் எடுத்துக்கிறது. இதெல்லாம் அவங்களுடைய ஸ்டைலா போயிடுச்சு. இப்போ அது ஒரு நாகரிகமா போயிடுச்சு. கருக்கலைப்பு. பெண்ணுங்களுக்கு நிறைய பேரு கருவிலேயே குழந்தைகளை கொண்டுடுறாங்க, கருக்கலைப்பு பண்ணிடுறாங்க. அப்புறம் சாப்பாடு நல்ல ஒரு நான் வெஜிடேரியன் சாப்பிடணுங்கிறதுக்காக விலங்குகளை எல்லாம் கொன்னு விதவிதமான ஐட்டம் பண்ணி சாப்பிடுறாங்க. சூதாட்டம், இது கேமிங், இந்த இதுல எல்லாம் விளையாடுவாங்களே, கேமிங்னா என்ன சொல்றது, அந்த பப்ல இதுல எல்லாம் விளையாட்டு வச்சிருப்பாங்க. அந்த விளையாட்டு பேரு ஒரு சுத்திரம் மாதிரி, அது எங்க கரெக்டா நிக்குதோ
அந்த இதுக்கு வந்து எவ்வளவு பெட்டு வைப்பாங்க, இவ்வளவு ரூபாய் கொடுக்கணும் அவ்வளவு ரூபாய் கொடுக்கணும்னு ஏமாத்துவாங்க. அந்த மாதிரி கேமிங் சென்டர்லாம் நிறைய இருக்கு இப்போ. சோ அந்த மாதிரி இதெல்லாம் கடவுள் நம்பிக்கை இல்லாத கல்வி முறையினால இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் வளர்ச்சி பெறுது. அப்புறம் நாம போற்ற வேண்டிய 7 தாயார்கள். அந்தணரின் மனைவி, ஃபர்ஸ்ட் சொந்த தாய், அப்புறம் பூமி தாய், அப்புறம் பசு, அப்புறம் நர்ஸ், செவிலியர், நர்ஸுகள், அப்புறம் மகாராணி, ராணியா ராஜாவா இருக்கிறவங்க மகாராணி. தாயை பத்தி தானே பேசுறாங்க, மகாராணி. குருவின் மனைவி, அந்தணரின் மனைவி, உண்மையான அந்தணரின் மனைவி. அந்தணர்னா அத்தனை 26 நல்ல குணங்களும் இருக்கிறவருடைய மனைவி. குருவுக்கும் அத்தனை நல்ல குணங்களும் இருக்கும், அவருடைய மனைவி. மகாராணி நாட்டையே ஆள்றவன், சோ அவளை மதிக்கணும். செவிலியர், நர்ஸுகள் வந்து நோயாளிகளுக்கு எல்லா சுசுரூஷையும் பண்றாங்க, எல்லா சேவகமும் பண்றாங்க, சோ அவங்கள மதிக்கணும். பசு வந்து நம்மளுக்கு எல்லாத்தையும் கொடுக்குது. பசு வந்து மூல காரணம், நம்மளோட எல்லா சாப்பாட்டு மூல பொருட்களுக்கும் காரணம் என்ன? பால் கொடுக்கறது. பால் பொருட்கள் அத்தனையும் பசுவனுடைய பால்ல இருந்துதான் வருது. அதுக்கப்புறம் தயிர் கொடுக்கறது, எல்லாமே பசுனால நம்மளுக்கு. அதனாலதான் பசுவை நம்ம நாட்டுல கொல்லக்கூடாது, அது வந்து ஒரு கோமாதா அப்படின்னு சொல்லி அதை பூஜை பண்றாங்க. சில நாடுகள்ல அந்த பசுவை வந்து வதை பண்ணி அதோடைய மாம்சத்தை எல்லாம் சாப்பிடுறாங்க. ரொம்ப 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 பாவம். ஒரு பசுவை கொன்னா ஒரு பெரிய பிரம்மாத்தி தோஷம் மாதிரி வரும் தோஷம். எத்தனையோ ஜென்மங்களுக்கு அந்த இத வந்து பாவத்தை கழிக்கவே முடியாது. அப்புறம் பூமி தாய். இந்த பூமி தாய் நம்மளுக்கு எல்லா வளங்களையும் கொடுக்குறா. அவளை மறக்க முடியுமா? போற்ற வேண்டாமா? இந்த பூமி தாயால தானே நம்ம எல்லாமே, இந்த பூமி மேலதான் நிக்கிறோம், நடக்கிறோம், எல்லாம் பண்றோம். இந்த பூமி தான் நம்மளுக்கு எல்லா தானியங்களையும், பழங்களையும், காய்களையும், மரங்களையும், செடிகளையும், கொடிகளையும் எல்லாத்தையும் கொடுக்கறது. இந்த உலகம் அழகா இருக்கிறதுக்கு இந்த பூமி தாய் தான் பேஸ். சோ அந்த பூமி தாயை நம்ம வந்து போற்றி வணங்கி நித்தியம் தேங்க் பண்ணணும். அப்புறம் நம்மளோட சொந்த தாய் வந்து நம்மளுக்கு இந்த உலகத்துல உரு கொடுத்து, ஒரு உடல் கொடுத்து நம்மளை வெளியில கொண்டு வரா. அப்புறம் அந்த தாய் என்ன பண்றா? நல்லதை சொல்லி கொடுக்குறா. நல்லதை சொல்லி கொடுத்து பகவானை பத்தியும் சொல்லி கொடுக்குறா. இந்த உடல் நம்மளுக்கு எதுக்கு கிடைச்சிருக்கு? பகவான் கிட்ட வாபஸ் போறதுக்கு. அதுக்கு உண்டான என்ன வழியோ அதை பார்க்கறதுக்கு நம்ம தாய் நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறா. சோ அந்த தாயை நம்ம வந்து மதிக்கணும், போற்றணும், தேங்க் பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. பசுவை கொல்வது தாயை கொல்வதற்கு சமானம். அதனால அந்த பசு வந்து நம்மளோட தாய் மாதிரி எல்லாம் கொடுக்கறது. அதனால அந்த பசுவை கொல்லவே கூடாது. 16.23 யஹ சாஸ்திர விதிம் உத்ஸ்ருஜ்ய வர்த்ததே காமகாரதஹ ந ச சித்திமவாப்னோதி ந சுகம் ந பராம் கதிம். சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுபவன் பக்குவத்தையோ அடைவதே இல்லை. நம்ம சாஸ்திரம் சொல்லியிருக்கிறது எல்லாம் உண்மை. நம்ம சாஸ்திரம் சொல்லியிருக்கிறது அத்தனையுமே பரம உண்மை, பரம சத்தியம். இந்த சாஸ்திர விதிகளை நம்ம வந்து மனம் போன போக்குல யூஸ் பண்ண கூடாது. நம்ம வந்து என்ன பண்ணணும்? எல்லாருக்கும் கேக்குறது இல்லையா? ஹரே கிருஷ்ணா. கேக்குறதுமா? ஓகே. நம்ம வந்து ஓகே, நம்ம புறக்கணிக்காம சாஸ்திரத்துல என்ன சொல்லியிருக்கோ அது மூடத்தனம் கிடையாது. சாஸ்திரம் சொல்லியிருக்கிறதெல்லாம் எல்லாம் சயின்டிபிக்னு இப்ப ப்ரூவ் பண்ணிட்டே இருக்காங்க ஒண்ணுன்னா. அந்த காலத்துல நம்ம இப்படி பண்ண, அப்படி பண்ண, இப்படி பண்ணா நல்லது, அப்படி பண்ணா நல்லதுன்னு சொன்னதை கேட்டுட்டு பண்ணோம். இப்ப இந்த காலத்துல கேள்வி கேட்கறாங்க. அப்படி கேள்வி கேட்கும் போது அதுவும் சயின்டிபிக்கலா ப்ரூவ் ஆகுது. முன்னாடி எல்லாம் வந்து பிரபஞ்சங்கள் நிறைய இருந்தது, மில்லியன்ஸ் ஆஃப் பிரபஞ்சங்கள் உருவாகுதுன்னு சொன்னாங்க. இப்ப இவங்க நம்மளுடைய சயின்டிஸ்ட் எல்லாம் ஒரே ஒரு பிரபஞ்சம் தான் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா இப்ப there are so many நிறைய பிரபஞ்சங்கள் இருக்கு அப்படின்றது அவங்களுக்கு புரியுது இப்ப. சோ சாஸ்திர விதிகளை நம்ம வந்து புறக்கணிக்கவே கூடாது.
அப்படி புறக்கணிக்கிறவன் பரம இலக்கை அடைவதில்லை. பரம இலக்கைனா எங்க? வைகுண்ட லோகத்தை அடைய முடியாது. உங்கள் தேர்வின் விளைவு என்ன? சாஸ்திர நீங்கள் சாஸ்திர விதிப்படி நடப்பீர்களா? விடுதலை மற்றும் அமைதியை விரும்புகிறீர்களா? இல்ல மனம் போன போக்கில் போகிறீர்களா? பந்தம் மற்றும் தாழ்ந்த பிறவிகளை எடுக்க தயாராகிறீர்களா? இதுதான் இப்போ நாம டிசைட் பண்ணிக்கணும். பகவான் நம்மளுக்கு சுதந்திரம் கொடுத்திருக்கான். பரமபுருஷ பகவான் நம்மளோட பரமாத்மாவா இருக்கான். இருந்துட்டு இவன் என்ன பண்றான்னு பாக்குறான். இந்த குழந்தை பிரிஞ்சு வந்துட்டானே நம்ம கிட்ட இருந்து, இவன் என்ன பண்றான், என்னத்தான் ஆசைப்படுறான், நான் உங்ககிட்ட இருக்க மாட்டேன்னு ஓடி வந்துட்டான். ஓடி வந்துட்டு கூடவே வந்திருக்காரு. அவருக்கு நமக்கு நல்லது சொல்லி கொடுக்காரு. யாராவது ஒருத்தர் தப்பு பண்ணா மனசாட்சி சொல்லுவாங்க. மனசாட்சி யாருன்னா அதான் பரவாயில்ல. அந்த மனசாட்சி சொல்லு நீ பண்றது தப்பான்னு. ஆனா நம்ம என்ன பண்ணுவோம்? நம்மளுக்கு ஆசை அது பண்ணணும், அது வேணும் அப்படின்னு திருடிடுவோம். இல்ல இந்த மூலமா என்ன சொல்றது, அன்எத்திக்கல் மூலமா நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த சொத்தை பறிக்கிறதோ, இல்ல ஒருத்தருடைய பணத்தை எடுத்துக்கிறதோ, இல்ல ஒருத்தருடைய உடைமைகளை எடுத்துக்கிறதோ பண்ணுவோம். இப்ப நம்ம பண்றது, நம்ம அனுபவிக்கிறது எல்லாம் பகவானுடைய சொத்து. பகவானுடைய சொத்தை நம்ம அனுபவிக்கிறோம். ஆனா அவருக்கு தேங்க் பண்ண மாட்டோம், அவரை பத்தி நினைக்க மாட்டோம், அவருக்கு ஒன்றும் சொல்ல மாட்டோம். அவருக்கு ஒன்றும் கொடுக்கவும் மாட்டோம். எல்லாம் எந்துன்னு பண்ணுவோம் இல்லையா? ஆனா சாஸ்திரம் என்ன சொல்லி கொடுக்கறது நம்மளுக்கு? எல்லாம் பகவானுக்கு. அந்த பகவானுக்கு ஒன்னொன்னு என்ன கிடைச்சிருக்கோ, உங்களுக்கு நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கோ அது பகவானுடைய கிருப்பை. நம்மளுக்கு என்ன கடன் வருதோ அது நம்மளா அப்படின்ற கர்மாவுடைய விளைவு. பகவான் பகவான் அப்படி பகவானை சேவிச்சு பகவானுக்கு உங்களுடைய கர்ம பலன்கள் எல்லாம் குறையும். சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் ரஜ அகம் துவா சர்வ பாப்பேபியோ மோக்ஷயிஷ்யாமி மா சுச்சக அப்படிங்கிறார் பகவான். நீ என்னிடம் சரணடை, எல்லா தர்மங்களையும் விடு, என்னிடம் சரணடை. என்கிட்ட சரணடை, நான் என்ன பண்றேன்? உன்னோட எல்லா பாபங்களையும் பஸ்மம் ஆக்கிட்டு என்கிட்ட உன்னை கூட்டிக்கிறேன் அப்படிங்கிறாரு. அப்படி ஒரு அஷூரன்ஸ் கொடுக்குறாரு நம்மளுக்கு. ஆனா நாம என்ன பண்றோம்? அவரை கவலையே படுறதுல கவனிக்கிறதே இல்லை நம்ம. அப்ப அதனால நம்ம என்ன பண்ணணும்? டிசைட் பண்ணணும். நம்ம என்ன பண்றோம்? சாஸ்திரத்துக்கு ஆசைப்படுவோமா? அப்படி ஆசைப்பட்டோம்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? மன அமைதி அண்ட் லிபரேஷன், விடுதலை. என்ன விடுதலை? இந்த பிறப்பு இறப்புன்ற சூழல்ல இருந்து விடுதலை நம்மளுக்கு கிடைக்கும். ஆச்சா? இந்த பிறப்பு இறப்பு, பிறந்து இருந்து திருப்பி ஒரு உருவெடுத்து நம்ம திருப்பி ஒரு உடல் எடுத்து இந்த உலகத்துல கஷ்டப்படுறதுக்கு பதிலா என்ன பண்ணுவோம்? ஆன்மீக உலகில நிரந்தரமா பேரானந்தத்தை அனுபவிச்சுட்டு பகவானுக்கு தொண்டு பண்ணிட்டு இருப்போம். இது வசதியா அது வசதியா? நம்ம இந்த உலகத்துல இருந்து உழல்றது வசதியா? பகவான் ஆன்மீகத்தை உலகத்துல இருந்துட்டு தொண்டு பண்ணிட்டு பேரானந்தத்தோட இருக்கிறது வசதியா? அதனால பேரானந்தத்தோட இருக்கிறதா? பேரானந்தத்தோட இருக்கிறது. திருப்பி பிறந்து கஷ்டப்படக்கூடாது நம்ம. சோ நம்ம சாஸ்திர விதிப்படி நடந்து நம்ம எல்லாம் இப்ப அதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். குழந்தையோட குழந்தை நடக்கிறதுக்கு பழகுற மாதிரி இப்ப நம்ம பழகிட்டு இருக்கோம். இத பத்தி தெரிஞ்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமா முன்னுக்கு போனோம்னா இந்த ஜென்மத்திலேயே நம்ம பகவான் கிட்ட போயிட முடியும், வைகுண்ட லோகத்துக்கு போயிட முடியும். அப்படி பண்ணலன்னா, மனம் போன போக்கில இருந்தோம்னா பந்தம் நம்ம மேல ஒட்டிக்கும். கர்மாக்கள் நம்ம மேல ஒட்டிக்கும். அந்த கர்மாக்களோட விளைவுனால என்ன பண்ணுவோம்? நம்ம தாழ்ந்த பிறவியில போய் சேர்ந்துடும். அப்படி தாழ்ந்த பிறவியில இருந்து திருப்பி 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 கஷ்டப்படுவோம். மில்லியன்ஸ் ஆஃப் இயர்ஸ் அகைன் கஷ்டப்படுவோம். சோ அசகுணம் கொண்டவர்களை நான் மீண்டும் மீண்டும் இருண்ட உலகிலேயே தள்ளுகிறேன் அப்படிங்கிறார் கிருஷ்ணர். கிருஷ்ணர் சொல்றாரு, நீ எல்லாத்தையும் விட்டுட்டு என்கிட்ட வா, நான் உன்னை உன்னோட பாவங்களை எல்லாம் பஸ்மமாக்கி அழிச்சுட்டு உன்னை நான் என் கூட சேர்த்துக்கிறேன். அதே அசுரகுணம் இருந்ததுன்னா உன்னை மீண்டும் மீண்டும் இருண்ட உலகிலேயே தள்ளுவேன் என்றார் அப்படிங்கிறார். 24 ஸ்லோகம். தஸ்மாத் சாஸ்திரம் பிரமாணம் தே கார்ய அகார்ய
शास्त्र विनो विधानोक्तम सारी ज्ञात्वा शास्त्र विधानोक्तम कर्म कर्तुम इहार्हसि எது கடமை என்றும் எது கடமை அல்ல என்றும் சாஸ்திரங்களின் விதிகளால் அவன் புரிந்து கொள்ள வேண்டும். படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகு சட்ட திட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். அதுதான் சொல்றேன். இவ்வளவு நேரம் என்ன பேசணும்? நம்ம சாஸ்திர விதிப்படி நம்ம வாழ்க்கைய நடத்தணும். குருவின் கட்டளைப்படி நம்ம வாழ்க்கைய நடத்தணும். சாஸ்திர விதி என்ன சொல்றது? ஒரு குரு மூலகமா நீ பகவத்கீதை பாகவதம் எல்லாம் படிச்சு தெரிஞ்சுட்டு அவர் என்ன வழிகாட்டுறாரோ அது हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஒண்ணும் கேக்குறீங்களே? நெட் கனெக்ஷன் டக்குன்னு போயிடுது. நெட் போயிடுது. இப்ப வருதா? கேக்குதா? கிளியரா கேக்குதா? வரல மாதாஜி. கேக்குது, ஆனா படம் வரல மேடம். வீடியோ வரல மாதாஜி, ஆடியோ Video வரல. உங்க சப்தம் மாத்திரம் கேக்குறது. செகண்ட் இருங்க. இன்டர்நெட் கனெக்ஷன் அன்ஸ்டேபிள்னு வருது, அதனால போய் வருது. ஒரு நிமிஷம். இப்ப என்னோட வீடியோ வருது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தெரியுது மாதாஜி. தெரியுதா? தெரியுது மாதாஜி. தெரிஞ்சது திருப்பி தெரியாம போறது. இப்ப தெரியுது இல்லையா பிரபுஜி? வருதா? வருது மாதாஜி. வர்றது. ஓகே. ஓகே, தேங்க்யூ. சோ நம்ம எது கடமை அல்லன்றத தெரிஞ்சுட்டு சாஸ்திர விதி பிரகாரம் நம்ம குருவோடைய வழிகாட்டுதல் கீழே நம்ம நம்மளுடைய வாழ்க்கையை அமைச்சுட்டு அந்த சட்ட திட்டங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்தோம்னா நம்மளுக்கு எல்லாமே நல்லபடியா நடக்கும். நாம பகவானுடைய ராஜ்யத்துக்கு போக முடியும். உண்மையை உறுதி செய்வது எப்படி? சாஸ்திரம். இப்ப குரு, சாது, குரு இவங்க சொல்றத அப்படியே கேட்கணும். நம்ம அதுல கேள்வியே கேட்க கூடாது. நம்ம எந்த கேள்வியும் கேட்க கூடாது. அவங்க சொல்றது சத்திய வாக்கு, அதனால அதை அப்படியே கேட்கணும். நம்ம வழிமுறை நாம ஜபம், இறைவனின் திருநாமத்தை உச்சரித்தல். இத பத்தி நான் நிறைய சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை சொல்ல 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 நம்மளுடைய ஆத்மால இருக்கிற அழுக்கெல்லாம் துணியில போட்டு தொடச்சா மாதிரி கிளீன் ஆயிடும். அப்ப ஆத்மா என்ன பண்ணும்? பிரஜலிக்கும், ஜொலிக்கும். அப்படி ஜொலிக்கும் போது அது எல்லா நல்ல குணங்களும் வரும், பிரகாசமாயிடும். நம்ம மூஞ்சில கூட அந்த தேஜஸ் வந்துடும்.
ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தோட அந்த இதை சொன்னேனா நானு, ஹே கிருஷ்ணா ஹே ராதே, அது சொன்னேனா உங்களுக்கு? ஹரே கிருஷ்ணா மேடம் ஆஹ் மாதாஜி சொல்லியிருக்கேன் மாதாஜி. சொல்லிருக்கேன் இல்லையா? ஓகே. அதான் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை பிரீத்தியோட சொல்லுங்க. அப்ப என்ன பண்ணுவாரு கிருஷ்ணர் வந்து நாக்குல டான்ஸ் ஆடி, நம்ம நாக்குல டான்ஸ் ஆடுவாராம் கிருஷ்ணர். எப்படி ஆடுவார்? அது ஆடுறதனுடைய தாத்பரியம் என்ன? காளிங்க மேல நர்தனம் பண்ணி அந்த எல்லாத்தையும் அழிச்சாரு, அவனுடைய அகங்காரத்தை அழிச்சாரு. அது போல நம்ம மனசுல உடம்புல இருக்கிற எல்லா கெட்ட குணங்களையும் அழிச்சுடுவார். சத்துவ குணத்தை சுத்த சத்துவத்தை மேலோங்க வைப்பார் கிருஷ்ணர். அதனால அந்த மகாமந்திரம் வந்து ரொம்ப சாதாரணம் கிடையாது. அத சொல்றதுக்காக சைத்தன்ய மகாபிரபு ராதாராணியும் ஒன்னா சேர்ந்த உருவா கௌரங்கா சைத்தன்ய மகாபிரபு வந்தார். கிருஷ்ணரும் ராதாராணியும் சேர்ந்த உருவமா சைத்தன்ய மகாபிரபு வந்தார். அப்படிப்பட்ட உன்னதமான மந்திரம் இந்த ஹரே கிருஷ்ண மந்திரம். அந்த மந்திரத்தை தான் நம்மளுடைய குரு மகாராஜ் ஸ்ரீல பிரபுபாது எங்கெல்லாம் உலக நாடுகள் அத்தனையிலையும் பரப்பியிருக்கார். அந்த மந்திரத்தை அங்கெல்லாம் போய் கொடுத்திருக்காரு. நம்ம நாட்டுல பிறந்து நம்மளுக்கும் கொடுத்திருக்காரு. நம்ம வந்து அதை யூட்டிலைஸ் பண்ணலன்னா, உபயோகிக்கலன்னா என்ன? நம்ம எல்லாம் வந்து நல்ல வாய்ப்பை இழக்கிறோம். நம்ம நல்ல ஹலோ ஒண்ணு இல்ல மாதாஜி, பிறந்ததே வேஸ்ட்னு சொன்னேன். பிறந்ததே வேஸ்ட். ஆமா, நல்ல வாய்ப்பை நம்ம இழக்கிறோம். உங்கள் புத்திசாலித்தனத்தை அவமதிக்காதீர்கள். கடவுளை மறுப்பது மிகப்பெரிய அறியாமை. எனக்கு பகவத்கீதாலாம் ஒன்னும் புரியாது, பாகவதெல்லாம் ஒன்னும் புரியாதுன்னு சில பேர்லாம் சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. அதுக்காக தான் நம்மளுடைய ஸ்ரீல பிரபுபாது குரு மகாராஜ் என்ன பண்ணிருக்காரு, எல்லாருக்கும் புரியுற மாதிரி அந்த பகவத்கீதையை இங்கிலீஷ்ல எழுதி அதை வந்து மோஸ்ட்லி எல்லா லாங்குவேஜ்லயும் டிரான்ஸ்லேட் பண்ண வச்சிருக்காரு. பாகவதமும் அப்படிதான், பகவத்கீதையும் அப்படிதான். சோ எல்லாத்தையும் எல்லா லாங்குவேஜ்லயும் அதை டிரான்ஸ்லேட் பண்ணனால இப்ப எல்லாரும் அதை படிச்சு இங்க ரஷ்யால, இதுல என்னது, யூகேல, அமெரிக்கால, எது கண்ட்ரி, ஈஜிப்ட்ல எல்லா கண்ட்ரிலயும் வந்து, சவுதி அரேபியால கூட இருக்குது. எல்லா இடத்துலயும் இருக்கு. அரப் கண்ட்ரிஸ்ல கூட சில இடத்துல எல்லாம் இருக்கு. முஸ்லிம் மேலோங்கி இருக்கிற ராஜ்யங்கள் எல்லாம் கூட இருக்குது. சோ அப்படி வந்து எல்லா லாங்குவேஜ்லயும் அதை வந்து பிரிண்ட் பண்ண வச்சு, டிரான்ஸ்லேட் பண்ண வச்சு, புக்கா பிரிண்ட் பண்ண வச்சு அவர் சொல்லுவாரு, என்னோட புக்கை வந்து எல்லாருக்கும் கொடுங்க. அந்த புக்கு ஒன்ஸ் போய் சேர்ந்துட்டாலே அந்த வீட்டுக்கு பகவானுடைய கருணை வந்து சேர்ந்து ஒன் ஃபைன் டே அவங்க வந்து அதை படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதை படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவார். நீங்கெல்லாம் வந்து 18 நாள் கிளாஸ் அட்டென்ட் பண்றீங்க. இப்ப 16 நாள் ஆயிருக்கு. உங்கள ஏதாவது மாற்றம் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. நல்லாவே இருக்கு. நல்லாவே இருக்கா? மாற்றங்கள் இருக்கா? ஆமா மாதாஜி. வெரி குட். மாற்றம் இருக்கணும். மாற்றம் வரும். குரு கருணையினால, குரு கிருப்பையினால மாற்றம் வரும். இந்த பகவத்கீதா வந்து அப்படிப்பட்ட ஒரு பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை நம்ம வந்து விட்டுறவே கூடாது. எல்லா தர்மங்கள்லயும் அவங்களுடைய கிரந்தங்களை படிக்கிறாங்க. நம்மளோட இந்த சனாதன தர்மத்துல நாம வந்து நம்மளுக்கு பகவான் அப்படியே ரத்தனமா கொடுத்திருக்கிற இந்த பகவத்கீதையை நம்ம படிக்க மாட்டேங்கிறோம். ஒத்தொத்தரும் குழந்தைல படிக்கணும். ஸ்கூல்ல எல்லா ஸ்கூல்லையும் இந்த பகவத்கீதைய கொண்டு வரணும். அப்புறம் பாகவதத்தையும் கொண்டு வரணும். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, செய்யறது இல்லை அந்த வேலையை. நம்ம ஸ்கூல் இதுல எல்லாம் இப்ப இருக்கிற எஜுகேஷன் சிஸ்டம்ல ஒன்லி இங்கிலீஷ் படிக்கணும், இங்கிலீஷ்காரங்க என்ன பண்றாங்களோ அதெல்லாம் பண்ணணும். அப்படிதான் மக்களும் அப்படிதான் ஃபாலோ பண்றாங்க. நம்ம ஸ்கூல்லயும் அது மாதிரிதான் சொல்லி கொடுக்குறாங்க. இங்கிலீஷ் மீடியத்துலதான் சேர்க்கறாங்க. ஓகே, இங்கிலீஷ் மீடியம், இங்கிலீஷ் கத்துக்கிறது உலகத்துல எங்க வேணாலும் போய் நம்ம இது பண்றதுக்காக பிரபுபாதர் கூட இங்கிலீஷ் ரொம்ப நல்லா பேசினாரு வரும் அப்படிங்கிறதுக்காக தான் அவருடைய குரு வந்து அவரை நீ ஃபாரின்ல போய் அந்த மக்களுக்கு இந்த மந்திரத்தை கொடு அப்படின்னு சொன்னாரு. ஆஜ்ஞை பண்ணார், ஆணையிட்டார்.
அதனாலதான் பிரபுபாத் வந்து அவருடைய 70வது வயசுல அங்க போனார். குரு சொன்னத குரு சொன்ன இத வந்து கட்டளைய நான் வந்து இன்னும் பண்ணலையேன்னு எழுத அப்புறம் போனார். ஓகேவா? சரி, ஓகேவா? பஞ்சதத்துவ மந்திரம் ஸ்ரீ கிருஷ்ண இது தெரிஞ்சது இல்லையா உங்களுக்கு? மகாமந்திரம் வந்து சைத்தன்ய மகாபிரபு தான் நம்மளுக்கு கொடுத்தாரு. ஒவ்வொரு கிளாஸ்லயும் சொல்றேன். சைத்தன்ய மகாபிரபுவோட நித்யானந்த பிரபு வந்தார், அத்வைதாச்சாரியார் வந்தார், ராதாவா கதாதர பண்டிதா, ராதாவே கதாதர பண்டிதரா வந்தார், ஹரே கிருஷ்ணா மியூட் பண்ணிக்கோங்க. ஸ்ரீவாசாதி பண்டிதரா வந்தார். ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு. ஹரே கிருஷ்ண. Please mute பண்ணிக்கோங்க. Last time we seen one house, you know, that ऊपर जाके ये रोड में सीधा जाना है। वो रोड में सीधा जाके तो जीएच से मिलता है। जीएच से राइट और लेफ्ट है ना? That's what. श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे हरे. ஓகே, இப்போ கிளாஸ முடிச்சுக்கலாம். क्वेश्चन அண்ட் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஒரு நிமிஷம். வாஞ்சகல்பத்தருபியஸ்ய கிருபா சிந்துபியேவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. जगत गुरु श्रीला प्रभुपाद की जय. निताय गौर प्रेमानंदे जय. हरि बोल. हरि हरि बोल. हरी हरी बोल. हरी बोल. हरि बोल. तो क्वेश्चन அண்ட் ஆன்சர் பார்ப்போம். சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எனக்கு அட்டெண்டன்ஸ் இன்னைக்கு லோடிங் ஆகல மாதாஜி. நேத்து லோட் ஆச்சு ஃபர்ஸ்ட், இன்னைக்கு லோட் ஆகல மாதாஜி. ஃபுல் கிளாஸ் அட்டெண்ட் பண்ண மாதாஜி. ராஜி ராதே ராதே. ஆமாங்க மாதாஜி. உங்களோட பேர் என்ன மாதாஜி? அதான் ராஜின்னு இருக்கும் மாதாஜி. அதுல ராஜின்னு காமிக்கும். ராஜின்னு காமிக்குமா? ஓகே, நான் ராதே நினைச்சேன். மாதாஜி அட்மின்க்கு சொல்றேன், உங்களுக்கு லோட் ஆகலன்னு. यारो यार பேசுறாருன்னே தெரியல. மாதாஜி யார கிராஸ் டாக் பண்றாங்க, யாருன்னு தெரியலையே. யாரும் இது பண்றாங்க, சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. யாருன்னு தெரியல. மியூட் பண்றதுக்கு. சரி, சரிங்க மாதாஜி. எனக்கு அட்டெண்டன்ஸ் மாதாஜி இன்னைக்கு. அட்டெண்டன்ஸ் எல்லாரும் போடுவாங்களே, உங்களுக்கு போடலையா என்ன? இல்ல மாதாஜி, நான் சாட்ல போடணும்ல மாதாஜி. நம்ம பேர் போட்டு போன் நம்பர் போடணும். அது இன்னைக்கு என்னால போட முடியல மாதாஜி. லோட் ஆக மாட்டேங்குது. ராஜின்னு இருக்கு. உங்களுக்கு அட்டெண்டன்ஸ் போட்டுருவாங்க. லலித் சரஸ்வதி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. சிவகாமி மாதாஜி இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. சிவகாமி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எந்திரிமா. ஏய் எந்திரி. எடுத்து அடுத்தது என் கையில பண்ணும். நீ மாடல படுத்தா என்ன அர்த்தம்? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யார் இது? பேசுறதெல்லாம் கேக்குது மாதாஜி. எல்லாரையும் மூட் பண்ணிட்டேன் நான். இப்ப நான் எப்படி क्वेश्चन கேக்குறது? பேசுறவங்களை மியூட் பண்ண சொல்லுங்க மாதாஜி. பேசுறவங்களை மியூட் பண்ண சொல்றேன், கேட்க மாட்டேங்கிறாங்களே. சரி, எல்லாரும் மியூட் எடுத்துக்கோங்க. அவங்கவுங்க எடுத்துக்கோங்க. மியூட் அன்மியூட் பண்ணிக்கோங்க எல்லாரும். நான் அன்மியூட் பண்ணேன்னா போட்டுட்டேன். இப்போ சாப்பிட்டுதான் தூங்கணும். அந்த புக் நோட் எல்லாம் வெளில கிடக்கு.
மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி ப்ளீஸ் மியூட் யுவர் செல்ஃப். ஹரே கிருஷ்ணா யார் மாதாஜி பேசுறது? சுதா மியூட் யுவர் செல்ஃப் ப்ளீஸ். மாதாஜி. ஓகே, கேள்வி கேட்கிறேன். ஹரே கிருஷ்ணா. உண்மையான சந்நியாசி யார்? துறந்த வாழ்க்கை வரிசையில் ஒருவர். அதுல அச்சமற்ற நிலையில் அமைந்திருக்க வேண்டும். சம்சுத்தியில் தூய்மையில் அமர்ந்திருக்க வேண்டும். ஞான யோகத்தில் அமைந்திருக்க வேண்டும். மேற்கூறிய அனைத்தையும் நடைமுறைப்படுத்தி இருக்க வேண்டும். உண்மையான சந்நியாசி யார்? சொல்லுங்க பாக்கலாம். மேல சொன்ன எல்லாத்தையும் இது பண்ணிருக்கணும். அனைத்தும் மாதாஜி. ஆஹ் மேற்கூறியவை அனைத்தும். மேற்கூறியவை. அப்புறம் இரண்டாவது தம சுய கட்டுப்பாடு என்பது சமூகத்தின் எந்த ஒரு ஒழுங்குமுறைக்கு முக்கியமாகும். வானப்பிரஸ்தர், கிரகஸ்தர், பிரம்மச்சாரி, சூத்திரன். சுயக்கட்டுப்பாடு என்பது சமூகத்தின் எந்த ஒரு ஒழுங்குமுறைக்கு முக்கியமாகும். வானப்பிரஸ்தர், கிரகஸ்தர், பிரம்மச்சாரி, சூத்ரன். சொல்லுங்க பாக்கலாம் யாருன்னு. பிரம்மச்சாரியா மாதாஜி? கிரகஸ்தர். கிரகஸ்தருக்கு. ஆமா. ஓகேவா? சரிங்க மாதாஜி. கிரகஸ்தருக்கு தான் சுய கட்டுப்பாடு வேணும் முக்கியமா. அப்புறம் அன்பு என்பது பரமபுருஷ பகவானுக்கு சேவை செய்வது. சரணடைவது மற்றும் திருப்திப்படுத்துவது. காமம் என்பது உங்கள் நன்மைக்காக ஒருவரை பயன்படுத்துவது. இது உண்மை. சரணடைவது. இல்ல உண்மை பொய். உண்மையா பொய்யா? அன்பு என்பது பரமபுருஷ பகவானுக்கு சேவை செய்வது, சரணடைவது மற்றும் திருப்திப்படுத்துவது. காமம் என்பது உங்கள் நன்மைக்காக ஒருவரை பயன்படுத்துவது. இது உண்மையா பொய்யா? உண்மை. இது உண்மை. அசுர இயல்புடைய குணங்கள் எவை? உள்ள அனைத்தும். கிளியராவே வரல மாதாஜி. மேலே உள்ள அனைத்தும். ஒண்ணும் இல்ல. அசுர இயல்புடைய குணங்கள் எவை? பெருமை மற்றும் ஆணவம், ஆணவம் மற்றும் கோபம், கடுமை மற்றும் அறியாமை. மேலே உள்ள அனைத்தும். ஒரு அஞ்சாவது ஒரு ராணுவ வீரர் எதிரியின் மீது அம்புகளை எய்வது தெய்வீக தன்மையாகும் என்று கருதப்படுகிறது மற்றும் அத்தகைய கடமையிலிருந்து விலகி இருப்பது அசுரத்தன்மையாகும். உண்மை, பொய், மற்றும் மேலே எதுவும் இல்லை. சொல்லுங்க பார்க்கலாம். உண்மையா பொய்யாது? சத்திரியர். உண்மை. ஒரு சத்திரியர் ராணுவ வீரர் அவருக்கு உண்டான கடமையை பண்ணணும் இல்லையா? அர்ஜுனனுக்கு சொல்லி கொடுக்கிறார் இல்லையா? நீ உன் கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே, நான் சொல்றத செய் அப்படிங்கிறார் இல்லையா? 6 சாரி. நரகத்திற்கு செல்லும் 3 வாயில்கள் யாவை? கோபம், காமம், பேராசை. கருணை இல்ல 3. இது நரகத்திற்கு செல்லும் 3 வாயில்கள் யாவை? கோபம், காமம், பேராசை, கருணை. ஓகே, கரெக்ட். 4 ஆப்ஷன் நான் படிக்கிறதுக்குள்ளே சொல்லிட்டீங்க. ஓகே. மகிழ்ச்சியின் உண்மையான நிலையை யாரால் அடைய முடியாது? விதிகள் மற்றும் விதிமுறைகளை பின்பற்றாதவர்கள். தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்ள முடியாதவன். கிருஷ்ணரை சந்தோஷப்படுத்துவதில் ஈடுபடாதவர்கள். மேலே உள்ள அனைத்தும். மகிழ்ச்சியின் உண்மையான நிலையை மேலே உள்ள அனைத்தும் யாரால் அடைய முடியாது அப்படின்னா விதிகளை பின்பற்றாதவர்கள், தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்ளாதவர்கள், கிருஷ்ணரை சந்தோஷப்படுத்தாதவர்கள். 8 மூவகை துன்பங்களின் வழியில் தொல்லை கொடுப்பவர் யார்? மாயா அல்லது பொருள் இயல்பு, முந்தைய தீய கர்மா அல்லது செயல்களில் பற்றுதல். மேலே எதுவும் இல்லை. மூவகை துன்பங்களின் வடிவில் நமக்கு தொல்லை கொடுப்பவர் யார்? சொல்லுங்க பாப்போம்.
மாயா அல்லது பொருள் இயல்பு, முந்தைய தீய கர்மா, கர்மா அல்லது செயல்களில் பற்றுதல், மேலே எதுவும் இல்லை. ஆப்ஷன் ஏ. ஆப்ஷன் ஏ கரெக்ட். மாயா அல்லது பொருள் இயல்பு. மூவகை துன்பங்களை நம்மளுக்கு கொடுக்கறது யாரு? மாயா தேவி தான். ஒன்பதாவது கேள்வி. அடிப்படையில் ஒருவரின் வாழ்க்கை எப்போது வெற்றி அடைகிறது? ஒருவர் ஞான யோகத்தை அடையும் போது. பி, ஒரு சரியான மற்றும் நேர்மையான ஆன்மீக குருவால் வழி நடத்தப்படும் போது. சி, ஒருவர் கிருஷ்ணருடன் நேரடியாக தனிப்பட்ட முறையில் தொடர்பு கொள்ளும் போது. டி, மேலே எதுவும் இல்லை. அடிப்படையில் ஒருவரின் வாழ்க்கை எப்போது வெற்றி அடைகிறது? ஞான யோகத்தை ஆன்மீக குருவால் வழி நடத்தும் போது. கரெக்ட், வெரி குட். ஆன்மீக குருவா சரியான மற்றும் நேர்மையான ஆன்மீக குருவால் வழிநடத்தப்படும் போது. 10வது கேள்வி. ஆன்மீக குருவின் அறிவுரைகளை யார் மீறுகிறார்கள்? பேரார்வம் மற்றும் அறியாமை முறைகளில் உள்ளவர்கள் வேதத்தை கேலி செய்கிறார்கள். புனிதமான மனிதரை ஏளனம் செய்பவர்கள், பரமபுருஷ பகவானை பற்றிய சரியான புரிதலை ஏளனம் செய்பவர்கள், வேதத்தின் விதிமுறைகளை பொருட்படுத்தாதவர்கள், மேலே உள்ள அனைத்தும். மேலே உள்ள அனைத்தும். கரெக்ட், வெரி குட். எல்லாரும் நல்ல பதில் சொன்னீங்க. புரிதல் நல்லா இருக்கு. தேங்க்யூ சோ மச். இந்த கிளாஸ் கடைசி வரைக்கும் இருந்து வினா விடைகளையும் பதில் சொல்லி எல்லா விதத்திலையும் நல்லபடியாக இந்த கிளாஸ் அட்டன் பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷம். உங்க எல்லாருக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள். கிளாஸ முடிச்சுக்கலாமா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சிவகாமி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா சரஸ்வதி மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணா. கிளாஸ் முடியறது கஷ்டமா இருக்கு மாதாஜி. அதுக்குள்ள முடியல மாதாஜி, ஏன் அப்படியே class கண்டினியூ பண்ணலாம் மாதாஜி. திரும்ப கண்டினியூ பண்ணிட்டு தான் இருக்க போறோம். வாங்க. சரி. level 2க்கு போலாம். ஆமா, எல்லாம் level 2க்கு அப்படியே போலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டீடைலா இதே பகவத்கீதையை நல்லா சொல்லி கொடுப்போம். அப்புறம் சரி. level 3 இருக்கு. இப்படியே வரிசையா போலாம் நீங்க. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. சரி. ஹரே